Hello friends, welcome to Sociology in Tamil. In this video, TNPSC conduct Junior Scientific Officer exam, Paper 1, Biology, meaning, scope and branches of anthropology, basic concepts or principles of physical or biological anthropology topic, brief explain. In this video, you can comments and likes, motivate you. That's why you suggestions, questions in the comment box. If you video informative, like it. Now, meaning of anthropology. Anthropology is Greek words. This is anthropo and logio. Anthropo is human beings or humankind. Logio is knowledge of the scientific study of. Anthropology is manidhargalai patri padikum arivial. This subject is manidhan vaazhndha kaalam idam anaithaiyum or holistic inaithu padikkira or padippu appadina scientists solluvaanga. Anthropology pathina romba important facts. Anthropology and anthropologist are terms of coin panavar, Greek philosopher Aristotle apindravar. Anthropology la first theory of evolution apindra theory pathi discuss panavar Henry Louis Morgan apindra anthropologist. First anthropologist apindra Herodotus apindra or historian da first anthropologist apdin solluvom. Franz Boas, the father of modern anthropology, the father of American anthropology. Sarat Chandra Roy, Indian, the father of Indian anthropologist. First Indian ethnographer, first Indian ethnologist. Important ana four definitions vandu in the slide la kuduthirukken. E. Kober abindravaru anthropology abingiradhu manidhanai patri padikira arivial abdin solirkaru. Second Melville J. Herkowitz abindra anthropologist anthropology abingiradhu manidhan matrum avan seidha velaigalai patri padipadhu anthropology abdin solirkaru. Third anthropologist Clyde Kluckhohn abindravaru anthropology abingiradhu endha science layum illada or arivial padippu indha padippula vandu manidhanoda anitha angangalaiyum patri padikira padippu abdin solirkaru. Naavada M. Jacob and B. T. Stern abindra anthropologist. Anthropology அப்படிங்கிறது மனிதன் பூமியில பிறந்ததுக்கு அப்புறம் அவன் சார்ந்த physical, social and cultural development-ஐயும் அவனோட behavior பத்தியும் படிக்கிற ஒரு அறிவியல் அப்படினு சொல்லிருக்காரு. TNPSC contact பண்ண junior scientific officer exam-ல 2019-ல கேட்ட ரெண்டு questions in the side. First question pathina anthropologist abindra term coin pannavar yaarna Aristotle. Anthropology abindra term coin pannavarum Aristotle dhaan. Next question pathina endha padippu manidhanudaiya anaitha nerathaiyum anaitha idangalaiyum patri padikkum abin ketirukanga. Idoda answer vandu anthropology. Now, scope of anthropology பத்தி பார்க்க போறோம். Anthropology படிக்கிறதுனால நம்ம மனிதனுடைய பலதரப்பட்ட விஷயங்களான கலாச்சாரம், மொழி, இனம், எங்க பிறந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கறத அனைத்தையும் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். செகண்ட் பாத்தீங்கன்னா மனிதன வந்து நேச்சரோட ஒரு ப்ராடக்ட்டா மட்டும் பார்க்காம மனிதன் அப்படிங்கறவன் பயாலஜிக்கல் எவல்யூஷன் அவனுக்குன்னு ஒரு சமூக ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படினா புரிஞ்சிக்க முடியும். Anthropologist வந்து அதிகமா comparative studies பண்ணுவாங்க. இதே மாதிரி அப்படினா அவங்களோட body type பேஸ் பண்ணி எந்த இனம் எந்த geographical area சேர்ந்தவங்க அப்படினு படிப்பாங்க. அவங்க என்னென்ன மாதிரியான human values வந்து follow பண்ணாங்க அவங்களோட behaviors என்னென்ன அப்படிங்கறதையும் anthropology ல படிக்க முடியும். Anthropology படிக்கிறதுனால மற்ற subject க்கு இந்த anthropology எப்படி connect ஆகுது interconnected ஆ interdependent ஆ இருக்கு அப்படிங்கறத understand பண்ணிக்க முடியும். இப்போ psychology ஆ இருக்கட்டும், history ஆ இருக்கட்டும், sociology ஆ இருக்கட்டும், economics ஆ இருக்கட்டும் anthropology யும் படிச்சா மட்டும்தான் அவங்க எல்லாமே in depth ஆ understand பண்ணிக்க முடியும். அதே மாதிரி தான் biological sciences உம் physical sciences. Anthropology understand panikama manidhargalai pathi avangala padikka mudiyadhu adanal anthropology abingiradhu interconnected and interrelationship oda oru kudiya oru subject. Actually anthropology la four branches irukku enna na appdin pathina archaeology linguistic anthropology cultural anthropology physical or biological anthropology. Anthropology la rendu different school of thought irukku British school of thought American school of thought. British school of thought enna solranga appdina anthropology ku moonu branches mattum irukku biological physical anthropology social anthropology archaeology. And American school of thought enna solranga appdina archaeology linguistic anthropology cultural anthropology physical or biological anthropology appdin naalu branches irukku appdin solranga. Idhila namma Indian anthropologist edha follow pandranga appdina the British school of thought anthropology abingiradhu moonu branches mattum irukku biological physical anthropology social anthropology archaeology appdin solranga. Biological anthropology idha vandu physical anthropology அப்படினு கூட சொல்லுவாங்க. இந்த scientific studyல human அப்படிங்கிறது வந்து biological species human ஓட evolution பத்தியும் modern evolution பத்தியும் scientifically study பண்ணுவாங்க. Anthropology ஓட subfields வந்து mention பண்ணிருக்கேன். இத நீங்க பாஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு subfields க்கும் என்ன அர்த்தம் அப்படினு பாத்துக்கோங்க. ஏனா இதுல இருந்து தான் நிறைய questions கேட்க வாய்ப்பிருக்கு. Previous year question பாத்தீங்கன்னா who is considered as the father of physical anthropology. இது வந்து fact oriented question. Johann Friedrich Blumenbach அப்படிங்கறவர்தான் father of physical anthropology அப்படினு சொல்றோம். ஏனா physical anthropology க்கு நிறைய concepts theories வந்து contribute பண்ணதனால Johann Friedrich Blumenbach அப்படிங்கறவர father of physical anthropology அப்படினு சொல்றோம்.
நெக்ஸ்ட் பிரான்ச் வந்து ஆர்கியாலஜி. ஆர்கியாலஜி அப்படிங்கிறது பாஸ்ட் சொசைட்டில மெட்டீரியல்ஸை எப்படி யூஸ் பண்ணாங்க, என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருந்தது, என்ன வேல்யூஸ் நார்ம்ஸ் கல்ச்சர் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு படிக்கிறது ஆர்கியாலஜி. இதுல வந்து பொருட்கள் பத்தி அதிகமா படிப்பாங்க. ஒரு ஒரு சொசைட்டியும் என்ன மாதிரியான பொருட்கள் வந்து உருவாக்குனாங்க, அதை எப்படி வந்து பயன்படுத்தினாங்க அப்படிங்கறத பத்தி ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு இந்த சப்ஜெக்ட் உதவுது. ஆர்கியாலஜிலையும் நிறைய சப்ஃபீல்ஸ் இருக்கு, அது என்னென்ன சப்ஃபீல்ஸ்னு பாத்துக்கோங்க. இதை பாஸ் பண்ணிட்டு இந்த சப்ஃபீல்ஸ்க்கு என்னென்ன அர்த்தம், எப்படி அதை படிக்கிறாங்க அப்படிங்கறத பார்த்து வச்சுக்கோ. பயாலஜி ஆந்த்ரோபாலஜி இந்த சப்ஜெக்ட்ல மொழியை பற்றி அதிகமா படிப்பாங்க. அந்த மொழியோட வரலாறு என்ன, அதுக்கான தத்துவம் என்ன அப்படிங்கறத பத்தி படிக்கிற ஃபீல்ட். இதுல வந்து லாங்குவேஜுக்கும் கல்ச்சருக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கறத படிப்பாங்க. இந்த சப்ஜெக்ட்ல ஹியூமன் பீயிங் ஒரு மொழியை எப்படி வந்து கத்துக்கிறான், அந்த மொழியை எப்படி பயன்படுத்துறான் அப்படிங்கறத பத்தி படிப்பாங்க. இதோட சப்ஃபீல்ஸ் இதுல மென்ஷன் பண்ணிருக்கேன். ஃபோனாலஜி, மார்ஃபாலஜி இதெல்லாம் என்ன அப்படிங்கறத டீப்பா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல எந்த க்வெஸ்சன் கேட்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து கல்ச்சுரல் ஆந்த்ரோபாலஜி ஆர் எத்னாலஜி. இந்த பிரான்ச்ல வந்து கலாச்சாரம் எப்படி எவால்வ் ஆனது, மனிதன் கலாச்சாரத்தை எப்படி எல்லாம் ஃபாலோ பண்ணா அப்படின்னு படிக்கக்கூடிய ஒரு பிரான்ச். இதுல வந்து அர்பன் சொசைட்டி பத்தியும் படிப்பாங்க, ரூரல் சொசைட்டி பத்தி படிப்பாங்க, மனிதன் எந்தெந்த மாதிரியான கலாச்சாரம் பின்பற்றனா அப்படிங்கறத பத்தியும் படிப்பாங்க. இதை படிக்கிறவங்கள கல்ச்சுரல் ஆந்த்ரோபாலஜிஸ்ட் இல்லனா சோசியோ கல்ச்சுரல் ஆந்த்ரோபாலஜிஸ்ட் இல்லனா எத்னோகிராஃபர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதோட சப் பிரான்சஸ் வந்து மென்ஷன் பண்ணிருக்கேன். இதோட பிரான்சஸ்க்கு என்னென்ன மீனிங் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல இருந்து க்வெஸ்சன் கேட்க வாய்ப்பு இருக்கு. பயாலஜிக்கல் ஆந்த்ரோபாலஜியோட பிரின்சிபல்ஸ் மற்றும் பேசிக் கான்செப்ட்ஸ் பத்தி பார்க்க போறோம். பயாலஜிக்கல் ஆந்த்ரோபாலஜி வந்து மனிதனை வந்து ஒரு ஆர்கனிசமா கன்சிடர் பண்ணி அவங்களுக்குள்ள இருக்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் வந்து படிக்கிற ஒரு படிப்பு. இதுல ஒரு ஸ்பீசிஸ்க்கும் இன்னொரு ஸ்பீசிஸ்க்கும் உள்ள காமனா இருக்கிற கேரக்டரிஸ்டிக்ஸ ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஹியூமன் பீயிங் எப்படி வந்து எவால்வ் ஆகிட்டே இருக்கான், மாடர்ன் எவால்யூஷன் என்னென்ன அப்படின்னு படிப்பாங்க. பயாலஜிக்கல் ஆந்த்ரோபாலஜியில வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ரிசர்ச் ஒன்று இருக்கு, அது ஜெனெடிக்ஸ் ரிசர்ச். அவங்களோட ஆர்டர் என்ன அப்படின்னு படிக்கிறது. சிம்பான்சிஸ், கொரிலாஸ், கிப்போன்ஸ் போன்ற பாலூட்டிகளோட எவால்யூஷன் என்ன அப்படிங்கறத படிக்கிறது தான் பிரைமட்டாலஜி. நெக்ஸ்ட் வந்து ஹியூமன் ஆஸ்ட்ராலஜி. இதுல வந்து மனிதனுடைய எலும்பு கூட்டை பத்தி படிப்பாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான பயாலஜிக்கல் ஆந்த்ரோபாலஜியோட சப்ஃபீல்ஸ். இந்த ஆஸ்ட்ராலஜிக்கல் ஸ்டடிஸ் மூலமா சமூக பாலின சமத்துவமின்மையை பத்தி படிக்க முடியும். அந்த மனிதன் வந்து இதே மாதிரியான டயட்ல வந்து வாழ்ந்தா என்ன லிவிங் கண்டிஷன்ஸ் இருந்தது, அவங்களோட இண்டிவிஜுவல் போன்ஸை வந்து ட்ரேஸ் பண்ணி இதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்டான க்வெஸ்சன்ஸ் வந்து இதுல கொடுத்துருக்கேன். சோசியல் ஆந்த்ரோபாலஜி அப்படின்ற கான்செப்ட் வந்து கிரேட் பிரிட்டன்ல வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு. ஜே எஃப் ப்ளூமென்பெக் அப்படின்றவர் தான் ஃபாதர் ஆஃப் பிசிக்கல் ஆந்த்ரோபாலஜி அப்படின்னு சொல்லுவோம். சிஸ்டமா நேச்சரே அப்படின்ற ரொம்ப இம்பார்ட்டன்டான ஆந்த்ரோபாலஜி ரிலேட்டட் புக் எழுதினவர் வந்து காரல் இன்னேஸ். நியூ பிசிக்கல் ஆந்த்ரோபாலஜி அப்படின்ற டேர்ம காயின் பண்ணவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எஸ் எல் வாஷன்பர்க். கிரின்த்ரோபோமெட்ரி அப்படின்ற ஒரு ஸ்டடி இருக்கு ஆந்த்ரோபாலஜில. இந்த ஸ்டடியில வந்து ஹியூமன் ஷேப், சைஸ், அவங்க எப்படி க்ரோத் ஆகுறாங்க, நியூட்ரிஷன் பெர்ஃபார்மன்ஸ் பத்தி படிப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆந்த்ரோபோமெட்ரி அப்படின்னு ஒரு சப்ஃபீல்ஸ் இருக்கு. இதுல வந்து மனிதனுடைய மெஷர்மெண்ட்ஸ், ஹியூமன் பாடியோட மெஷர்மெண்ட்ஸ் சயின்டிபிக்கா ஸ்டடி பண்ணுவாங்க. லாஸ்டா ஆந்த்ரோபாலஜியை வந்து சைல்ட் ஆஃப் டார்வின் அப்படின்னு ஆர் ஆர் மரேட் அப்படின்ற ஆந்த்ரோபாலஜிஸ்ட் சொல்லியிருக்காரு. இந்த அப்கமிங் டாபிக்ஸ் வந்து ஐ பி அப்லோடிங் இன் த அப்கமிங் செஷன்ஸ். ஸோ மேக் ஷோர் யூ கமெண்ட் யுவர் கமெண்ட்ஸ் அண்ட் இஃப் யூ ஹேவ் எனி சஜஷன்ஸ் அண்ட் க்வெஸ்சன்ஸ் யூ கேன் ஆஸ்க் இன் த கமெண்ட் பாக்ஸ். அண்ட் இஃப் யூ ஃபீல் திஸ் வீடியோ இஸ் இன்ஃபர்மேட்டிவ், ஹிட் த லைக் பட்டன்.